යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசுவின் நாமத்தினாலே හොඳයි බොහොම ස්තුතියි වාඩි වෙන්න. நாங்கள் எல்லாம் அமர்ந்து கொள்வோம். අපි උන්වහන්සේගේ වචනේ කොටසක් බලන්න යනවා. தேவனுடைய வார்த்தையிலே சில வார்த்தைகளை நாங்கள் பார்க்க போகிறோம். ජෙරමියා පොතේ 32 වෙනි පරිච්ඡේදයේ 17 වෙනි පදයේ සිට 20 වෙනි පදයේ දක්වා අපි බලන්න යනවා. எரேமியா 32வது அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் நாங்கள் பார்க்க போகிறோம். අහෝ ස්වාමී වූ දෙවියන් වහන්සේ ඔබගේ මහත් බලයෙන්ද දිගු කළ ඔබගේ හස්තයෙන්ද ඔබ අහසත් පොළවත් මැවුසේක ඔබට බැරි වූ කිසි දෙයක් නැත්තේය. கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ தேவரீர் உம்முடைய மகாபலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ඔබලගේ තිබෙනවා නම් ඔබට දේව වචනේ බලන්න පුළුවන්. வேதாகம் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் 18 වෙනි පදයේ කියනවා 17வது ඔබ வசனம் වහන්සේ දහස් ගණන් මිනිසුන්ට කරුණාව පෙන්වනසේක. ඔබ පියවරුන්ගේ අයිතුකම ගැන ඔවුන්ට පසු ඔවුන්ගේ දරුවන්ගේ ලයටද ප්‍රතිඵල දෙනසේක. ඔබ මහත් වූ පරාක්‍රමවත් වූ සේනාවල ස්වාමින් වහන්සේව යන නාමය ඇත්තා වූ මන්ත්‍රණයෙන් උතුම්ම ක්‍රියාවෙන් බලවත්ව සිටින්නා වූ දෙවියන් වහන්සේය. எரேமியா 32வது அதிகாரம் 18வது வசனம் 1000 தரைமுலைகளுக்கும் கிருபை செய்கிறவரும் பிதாக்களுடைய அக்கிரமத்தை அவர்களுடைய பின்னடியார் பிள்ளைகளின் மடியிலே சரி கட்டுகிறவருமாய சேனைகளின் கர்த்தர் என்னும் நாமமுள்ள மகத்துவமும் வல்லமையுள்ள தேவனே. එකිනෙකාට තම තමාගේ මාර්ග ලෙසද ක්‍රියාවල ඵල ලෙසද දෙන පිණිස ඔබගේ ඇස් මනුෂ්‍ය පුත්‍රයන්ගේ සෑම මාර්ග දෙස ඇරී තිබේ. ඔබ අද දවස දක්වාම මිසර දේශයේ ඊශ්‍රායල් වරුන්ද වෙන මනුෂ්‍යයන්ද අතරෙහි ලකුණු සහ ආශ්චර්යයන් තබා අද තිබෙන ලෙස ඔබට නාමයක් උපදවාගත්සේක. 19வது வசனம் யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாய் இருக்கிறீர். அவனவனுக்கு அவனுடைய கிரியையின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மறு புத்தருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கின்றன. මේ උදෑසන අපි නමස්කාර කරමින් සිටින්නේ මේ අහසත් පොළවත් එහි ඇති සියල්ලත් මවල පාලනය කරන සර්ව බලධාරී වූ මහෝත්තම දෙවියන් වහන්සේටයි. காலை வேளை நாம் நமஸ்கரித்துக் கொண்டிருப்பது வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனை. ජෙරමියා අනාගතවත් ඍතුමා තුලින් කතා කළ දෙවියන් වහන්සේගේ වචනේ කියනවා උන්වහන්සේ සියල්ල මවලා පාලනය කරන දෙවියන් වහන්සේ බව. அங்கே எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லப்படுகிறது அவர் எல்லாவற்றையும் உருவாக்கி எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர் என்று சொல்லி. උන්වහන්සේගේ වචනේ කියනවා ඔබට අමාරු වූ කිසි දෙයක් නැත්තේය. அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. ඔබ හිතනවා නම් දෙවියන් වහන්සේට යමක් මට කරන්න බැරි වෙයි කියලා ඔබ ඇදහිල්ල මදිකමක මේ උදෑසන ඉන්නවා නම් මා කියන්න කැමති උන්වහන්සේට කරන්න බැරි කිසි දෙයක් නැත්තේය කියලා අනාගතවත් වූ ජෙරමියා කතා කළා කියනවා. காலை வேளை விசுவாச குறைவினாலே தேவனாலே ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லி நீங்கள் இருக்கிற சமயத்திலே நான் சொல்லுகிறேன் தேவனாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. මනුෂ්‍යයට බොහෝ දේ කරන්න බැරි වෙන්න පුළුවන්. மனுஷர்களாலே சில காரியங்களை செய்ய முடியாமல் නමුත් ඔබ போகலாம். විශ්වාස කරන අයට ඔබට යමක් කරන්න බැරි වෙන්න පුළුවන්. நீங்கள் விசுவாசிக்கிறவராலே காரியங்கள் செய்யாமல் නමුත් இருக்க අපි முடியும். විශ්වාස කරන අදහන දෙවියන් වහන්සේට සියලු දේ කළ හැකිව තිබෙනවා. நாங்கள் விசுவாசிக்கிற நாங்கள் பின்பற்றுகிற தேவனாலே எல்லா காரியங்களையும் செய்யக்கூடும். බලාපොරොත්තු ඇතුව සිටින්න මේ උදෑසන. காலை வேளை நீங்கள் விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போடு கூட ඇදහිල්ලක இருங்கள். සිටින්න. விசுவாசத்தோடு இருங்கள். උන්වහන්සේගේ වචනේ කියනවා அவருடைய வார்த்தை சொல்லுகிறது උන්වහන්සේ මන්ත්‍රණයෙන් උතුම්ව සිටින්නා වූ දෙවියන් වහන්සේ. அவர் உன்னதத்திலே உயர்ந்த தேவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். උන්වහන්සේගේ වචනයෙන් උන්වහන්සේ උතුම්ව සිටිනවා. அவருடைய வார்த்தைகளில் அவர் உன்னதமானவராய் இருக்கிறார். ඒ වචනය කවදාවත් දේව වචනේ කියනවා නැවත හැරිලා හිස්ව උන්වහන්සේ වෙතට ගමන් කරන්නේ නැහැ. அவருடைய வார்த்தையானது வந்து அங்கே சென்று அது வெறுமனே திரும்புவதில்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ඊළඟට කියන උන්වහන්සේ ක්‍රියාවෙන් බලවත්ව සිටින්නා වූ දෙවියන් වහන්සේ. கிரியைகளிலே வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ඒ දෙවියන් වහන්සේ තමයි මේ උදෑසන මේ මැද්දේ ක්‍රියා කරන්නට යන්නේ. அந்த தேவன் தான் அந்த காலை வேளை எங்கள் மத்தியிலே கிரியை செய்ய போகிறார். යේසුස් වහන්සේගේ උපතට පෙර අනාගතවත් වූ යෙරමියා කියනවා දෙවියන් වහන්සේ මන්ත්‍රණයෙන් උතුම්ව සිටිනවා ක්‍රියාවන් වලින් උන්වහන්සේ බලවත්ව සිටින දෙවියන් වහන්සේ බව කතා කරනවා. அங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே அவர் கிரியைகளிலே வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி. අපි විශ්වාස කරනවා. நாங்கள் விசுவாசிக்கிறோம். ඉතා බලවත් වූ මහත් වූ දේවල් උන්වහන්සේ අද කරන්නට යනවා. வல்லமையுள்ள அற்புதமான காரியங்களை தேவன் இந்த நாளில் எங்கள் மத்தியிலே செய்ய போகிறார். උන්වහන්සේගේ වචනේ කියනවා அவருடைய வார்த்தை சொல்லுகிறது ඔබගේ ඇස් මනුෂ්‍ය පුත්‍රයන්ගේ සෑම මාර්ග දෙස ඇරී තිබේ. அவருடைய கண்கள் எல்லா மனு புத்திரர்களுக்கு மத்தியிலும் வந்திருக்கிறது. දෙවියන් වහන්සේගේ ඇස සියලු මනුෂ්‍යයන් දෙස ඇරිලා
විවෘතව තිබෙනවා. எல்லா தேவனுடைய கண்களானது ஒவ்வொரு மனுஷர்கள் மத்தியிலும் அது அங்கே திறந்து பார்த்து கொண்டிருக்கிறது. ඔබ ඉන්න ස්වභාවය කුමක් වුවත් ඉතා අමාරු අඩියක ඔබ හිටියත් ඔබ වේදනාවෙන් හිටියත් ඔබ කඳුලෙන් හිටියත් ඔබගේ බලාපොරොත්තු කැඩිලා තිබුණත් දෙවියන් වහන්සේගේ ඇස ඔබ කෙරෙහි මේ උදෑසන යොමු වී තිබෙන බව ඉතා මහත් වූ ආශිර්වාදයක්ව තිබෙනවා. இந்த காலை வேளை நீங்கள் எப்படிப்பட்ட வேதனையோடு கண்ணீரோடு கூட இந்த மத்தியிலே நீங்கள் அமர்ந்து கொண்டிருந்தாலும் தேவனுடைய கண்கள் எப்பொழுதும் உங்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறது. මනුෂ්‍යයට ඔබ පේන්නේ නැති වෙන්න පුළුවන්. மனுஷர்களுக்கு உங்களுக்கு காணக்கூடாத மாதிரி සභාවට இருக்கும். ඔබ පේන්නේ නැති වෙන්න පුළුවන්. சபைக்கு உங்களை காண ඔබගේ முடியாமல் ප්‍රධානීන්ට இருக்கும். ඔබව දකින්න බැරුව ඇති. உங்களுடைய தலைவர்களுக்கு உங்களை காணக்கூடாதபடி இருக்கும். ඔබත් මාත් නමස්කාර කරන දෙවියන් වහන්සේගේ ඇස ඔබ කෙරෙහි මේ උදෑසන යොමු වී තිබෙනවා. ஆன போதிலும் நீங்களும் நாங்களும் ஆராதிக்கிற தேவனுடைய கண்கள் உங்கள் மேலும் எங்கள் மேலும் எப்பொழுதும் நோக்கமாய் இருக்கிறது. ප්‍රීතිමත් අත්පොරසන්නාදයක් උන්වහන්සේට දෙන්න. சந்தோஷத்தோடு கூட கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். මනුෂ්‍යෙක් නෙවෙයි දෙවියන් වහන්සේ ඔබ දෙස බලාගෙන ඉන්නවා. மனுஷன் அல்ல, தேவன் உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ඔබට පුළුවන්කම තිබෙනවාද දවසේදී ඔබගේ ස්වභාවය දෙවියන් වහන්සේ ඉදිරියේ දිගහරින්ට? இந்த காலைவேளை உங்களுக்கு முடியுமா தேவனுக்கு முன்பதாக உங்களுடைய உள்ளங்களை திறப்பதற்கு? ඒක උන්වහන්සේ වෙනස් කරනවා. அதை தேவன் இந்த நாளிலே மாற்ற போகிறார். ඒක බොහෝ පරිවර්තනයකට උන්වහන්සේ இந்த කියනවා. காலைவேளை அது மறுரூபமாக போகிறது. උන්වහන්සේ ඔබ දෙස බලාගෙන ඉන්නවා. அவர் உங்களை நோக்கி பார்த்து ඒ கொண்டிருக்கிறார். වචනේ කියනවා தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. උන්වහන්සේ මිසර දේශයේ වෙන මනුෂ්‍යයන් ඉදිරියේ ඊශ්‍රායල් වරුන් අතරේ ලකුණු සහ ආශ්චර්යයන් තබා අද තිබෙන ලෙස ඔබට නාමයක් උපදවාගත්සේක. இஸ்ரவேலிலும் மற்ற மனுஷருக்குள்ளும் இந்நாள் வரைக்கும் விளங்குகிற அடையாளங்களையும் அற்புதங்களையும் தேவரீர் எகிப்து தேசத்தில் செய்து இந்நாளில் நிற்கும் கீர்த்தியை உமக்கு உண்டாக்கி. මෙතන ඊශ්‍රායල් වරුන් අතරේ මිසර වරුන් අතරේ කියනවා දෙවියන් වහන්සේගේ සෙනගට දෙවියන් වහන්සේට විරුද්ධ සතුරන් ගැන කතා කරනවා. அங்கே இஸ்ரவேல் ஜனத்துக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்களை குறித்து இந்த இடத்திலே பார்க்கிறோம். ඊළඟට උන්වහන්සේ විශ්වාස කරන ඊශ්‍රායල් සෙනග අතරේ ගැන කතා කරනවා. அவரை விசுவாசிக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாங்கள் වෙන பார்க்கிறோம். මනුෂ්‍යයන් කියන උන්වහන්සේව දන්නේ නැති අන්‍ය ජාතිකයන් ඉදිරියේ අද කවුරු හරි මේ ස්ථානයේ පළවෙනි වතාවට ඇවිත් ඉන්නවා නම් ඔබ ඉදිරියේ දෙවියන් වහන්සේට විරුද්ධ සතුරන් ඉදිරියේ ඊශ්‍රායල් සෙනග ඉදිරියේ ආශ්චර්ය සහ ලකුණු පුදුම දේවල් උන්වහන්සේ තබා තිබෙනවා කියලා කියනවා. இந்த நாளிலே தேவனை அறியாத யாரும் இந்த இடத்துக்கு வந்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியிலே தேவன் புதிய அதிசயமான அடையாளங்களை அவர் வைக்க ඒ නිසා போகிறார். උන්වහන්සේ කිසිම සෙනගක් වෙන් කළා උන්වහන්සේ ආශිර්වාද කරපු දෙවි කෙනෙක් නෙවෙයි. හැම මනුෂ්‍යයටම උන්වහන්සේ උන්ගේ ඇස් යොමු කළා ඔවුන්ගේ අවශ්‍යතාවයට ආශිර්වාද කර තිබෙන බව දේව වචනේ කතා කරනවා. ஏனென்று சொன்னால் நாங்கள் பார்க்கிறோம் வேதாகமத்திலே அவர் எந்த மனுஷனையும் விலக்கி வேறு பிரித்து பார்க்கிற தேவன் அல்ல, அவர் எல்லாருக்கும் ஒரே விதமாய் நேசித்து நடப்பிக்கிற தேவன். උන්වහන්සේගේ ප්‍රේමයේ තිබෙන අධිකතාවය සතුරට ප්‍රේම කිරීම පවා අනාගත වත්රු ජෙරමියා මෙතනදී එළිදරව් කළා කතා කරනවා. அங்கே எரிமே சொல்லுகிறார், அங்கே சத்துருவையும் எப்படி நேசிப்பது என்று சொல்லி அந்த வார்த்தைகளும் இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது. අපිට ආදරය කරන කෙනෙකුට ආදරය කරන්න. அங்கே உலக அயலார்கள் உங்களை நேசிக்கும் பொழுது நீங்கள் அவரை நேசிக்க අපිට வேண்டும். සතුරුකම් කෙනෙකුට කරන කෙනෙකුට ආදරය කරන්න පහසුද? அங்கே சத்துருவுக்கு எங்களால் நேசிக்க முடியுமா? නමුත් උන්වහන්සේ එසේ කරන්නා වූ දෙවියන් වහන්සේ தேவன் அப்படியாய் செய்யக்கூடிய தேவனாய் இருக்கிறார். උන්වහන්සේගේ වචනේ කියනවා அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ලකුණු සහ ආශ්චර්යයන් තබා අද තිබෙන ලෙස ඔබට නාමයක් උපදවාගත්සේක. அங்கே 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 இந்நாள் வரைக்கும் விளங்குகிற அடையாளங்களையும் அற்புதங்களையும் தேவரீர் எகிப்து தேசத்திலே செய்து இந்நாளில் நிற்கும் கீர்த்தியை உமக்கு உண்டாக்கி என்று சொல்லி பார்க்கிறோம். මෙච්චර වෙලා අපි නමස්කාර කරේ ගායනා කරේ ඒ යේසුස් වහන්සේටයි. இவ்வளவு நேரம் அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ඒ ஆராதித்தோம். නාමය දෙවියන් වහන්සේ විසින් උපදවාගත්තා වූ අනර්ග නාමයක්ව තිබෙනවා මේ උදෑසන. அந்த நாமமாகியது தேவனிலிருந்து கொடுக்கப்பட்ட சர்வ வல்லமையுள்ள நாமமாய் ඒ නාමය காணப்படுகிறது. යේසුස් යන නාමය. அந்த நாமமானது ඒ இயேசுவின் නාමය நாமமாய் ප්‍රකාශ කරන இருக்கிறது. විට යක්ෂයන් වෙවුලනවා. அந்த நாமத்தை சொல்லும் பொழுது பிசாசு යේසුස් යන நடுங்குகிறது. නාමය ප්‍රකාශ කරන විට රෝග සුව වෙන්න පටන් ගන්නවා. இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது நோய்கள் சுகப்படுகிறது. ඒ නාමය ප්‍රකාශ කරන විට බන්ධන හූනියන් කැඩෙනවා. அந்த நாமத்தை சொல்லும் பொழுது பிசாசாண்டே வல்லமைகள் இயேசு சொன்ன நாமமே- ஊழியங்கள் அங்கே உடைபடுகிறது. මැරිච්ච මලමිනි නැගිටිනවා. அங்கே மரித்து போன சரீரம் இயேசுவின் நாமத்திலே ඒ எழும்புகிறது. නාමය මේ උදෑසන ඉතා බලවත්ව තිබෙනවා. அந்த நாமமானது காலை வேளை வல்லமையுள்ள நாமமாய் ඒ නාමය ඉතා காணப்படுகிறது. අනර්ගව තිබෙනවා. அந்த நாமமானது ඒ அற்புதமுள்ள නාමය நாமமாய் උසස්ව இருக்கிறது. තිබෙනවා. அந்த நாமம் உயர்ந்த ඒ நாமமாய் නාමයට අපි இருக்கிறது. ස්තුතිවන්ත වෙමු මොහොතක්. ஆகவே நாங்கள் ඔබගේ நன்றி කතාක් செலுத்துவோமாக. ඔසවන්න. கரங்களை ඒකත් உயர்த்தி ස්වර්ගයේ දෙසට ඔසවන්න. பரலோகத்தின் நேராக ස්වාමීනි கரங்களை ඔබගේ உயர்த்தி ස්තුති. ஆண்டவரே යේසුස් உமக்கு යන
நன்றி. නාමය අපට දී තිබෙන නිසා. இயேசுவின் ඔබට நாமத்தை ස්තුතිවන්ත தந்திருக்கிறபடியால் වෙනවා. உமக்கு நன்றி. සභාවක් ඇරෙන්න අපි ස්තුති කරනවා. சபையாக යේසුස් යන சேர்ந்து නාමය நாங்கள் நன்றி අපට செலுத்துகிறோம். දී තිබීම ගැන ස්තුති. ස්තුති. හොඳයි. උන්වහන්සේගේම වචනේ කියනවා. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. යෙරමියා පොතේම 32 27 වෙනි පදයේ මෙසේ කියනවා. எரேமியா 32வது அதிகாரம் 27வது මම வசனம். මාංශමය වූ සියල්ලන්ගේ දෙවියන් වහන්සේය. මට කරන්ට අමාරු කිසි දෙයක් ඇද්ද? இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? මාංශවත් වෙලා ඉන්න හැම කෙනෙකුගේම දෙවියන් වහන්සේ මමයි කියලා උන්වහන්සේ කියනවා. மாம்சமாய் இருக்கிற யாவருக்கும் நானே தேவன் என்று சொல்லி சொல்லுகிறார். එතන කොහෙවත් කියන්නේ නෑ මම කිතුණුවන්ගේ දෙවියන් වහන්සේ කියලා. இந்த இடத்திலே எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை நான் கிறிஸ்தவருடைய தேவன் என்று சொல்லி. පොළවට උපත ලැබුවා වූ සියලු මනුෂ්‍යයන්ගේ දෙවියන් වහන්සේ මම බව දේව වචනේ සඳහන් இந்த කරනවා. பூமியிலே பிறந்த எல்லா மனுஷருக்கும் நானே தேவன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். උන්වහන්සේ නැවත වතාවක් කියනවා. அவர் மறுபடியும் சொல்லுகிறார், මට කරන්ට අමාරු කිසි දෙයක් නැත්තේය. என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ என்று சொல்லி කරන්ට கேட்கிறார். බැරි කිසිවක් මේ ස්ථානේ නැහැ. அவராலே செய்யக்கூடாது ஒன்றுமில்லை. බලාපොරොත්තු ඇතුව සිටින්න. எதிர்பார்ப்போடு கூட இருங்கள். බලාපොරොත්තු ඇති කරගන්න. எதிர்பார்ப்போடு கூட இருங்கள். බල සම්පන්න දේම උදාසන ආශ්චර්ය ලකුණු දේවල් උන්වහන්සේ ඔබේ ජීවිතේ කරන්න පටන් ගන්නවා. அதிசயங்களையும் அடையாளங்களையும் தேவனுடைய வாழ்க்கையில் இந்த நாளை வைக்க ඔබේ போகிறார். අතුලාන්තේ වැනි දේ උන්වහන්සේ මේ උදාසන ආරම්භ කරන්නට உங்களுடைய යනවා. உள்ளத்திலே இருக்கக்கூடிய காரியங்களை அவர் இப்பொழுது ஆரம்பிக்கிறார். අපි විශ්වාස කරනවා. நாங்கள் விசுவாசிக்கிறோம். උන්වහන්සේ ජීවමාන නිසා அவர் ஜீவனுள்ளவராய் இருக்கிறபடினாலே කරන්නට පුළුවන්. அந்த காரியத்தை அவராலே செய்ய முடியும். උන්වහන්සේගේම වචනේ කියනවා. උන්වහන්සේ පොරොන්දු වෙනවා. அவர் அங்கே பொருத்தனை பண்ணி இருக்கிறார். දහස් ගණන් සෙනගට උන්වහන්සේ කරුණාව පෙන්වන දෙවි කෙනෙක්. ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு அவருடைய கிருபையை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ඒක දෙවියන් වහන්සේගේ සැලසුම. அது அவருடைய திட்டமாய் இருக்கிறது. මුළු මිනිස් සංහතියටම උන්වහන්සේගේ කරුණාව දැක්වීම තමයි දෙවියන් වහන්සේගේ අභිප්‍රාය බලාපොරොත්තුව. இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் தேவனுடைய கிருபையை கொடுப்பதுதான் அவருடைய அங்கே எதிர்பார்ப்பாய் இருக்கிறது. ඒකට විශේෂ වූ පියවරක් උන්වහන්සේ ගනු ලැබුවා. இதிலே விசேஷமான ஒரு படியை தேவன் செய்கிறார். අපි දන්නවා. எங்களுக்கு தெரியும். එදා කිව්වා ජෙරමියා උන්වහන්සේගේ උපතට අවුරුදු දහස් ගානකට ඉස්සෙල්ලා කතා කරලා කියනවා. அவருடைய பிறப்புக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பதாக எரேமியா கதைத்து சொல்லுகிறார். ඔබ වහන්සේම ඔබට නාමයක් උපදවා ගත්තා කියලා. அவரே அவருக்கு ஒரு நாமத்தை வைத்துக் கொண்டார், உருவாக்கி கொண்டார் என்று சொல்லி நாங்கள் අද பார்க்கிறோம். සියලු දේශාන්තරවල මනුෂ්‍යයන් පාවිච්චි කරන්නේ ඒ යේසුස් යන නාමයයි. அநேக தேசங்களிலே அந்த இயேசுவின் நாமத்தை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். දැන් උන්වහන්සේ ගත්ත ඉතානර්ග බලවත් වූ උතුම් වූ පියවර තමයි යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේව උන්වහන්සේ පොළවට උත්පාදනය කරනු ලැබුවා. தேவன் செய்த வல்லமை உள்ள காரியம் என்ன என்று சொன்னால் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு கொடுத்தார். දෙවියන් වහන්සේගේම පුත්‍රයා හැටියට යේසුස් වහන්සේ මේ පොළවට එවනු ලැබුවා. தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். උන්වහන්සේ උපත ලැබුවේ දහස් ගණන් මනුෂ්‍යයාට කරුණාව දක්වන පළවෙනි පියවර හැටියට දෙවියන් වහන්සේගෙන් වූ දිව්‍යමය සැලැස්මේ ආරම්භය යේසුස් වහන්සේගේ උපත බවට අපි විශ්වාස කරනවා. நாங்கள் விசுவாசிக்கிறோம். அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு கிருபை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். උන්වහන්සේ පොළවට උපත ලැබුවා. அவர் இந்த பூமிக்கு பிறந்தார். උන්වහන්සේ සේවය කරන්න පටන් ගත්තා. அவர் அங்கே ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறார். මනුෂ්‍යගේ පාපයට වරදට සමාව දුන්නා. அங்கே மனுஷருடைய பாவங்களுக்கு மன்னிப்பை கொடுத்தார். අන්ධයන්ට පෙනීම දුන්නා. அங்கே கண்கள் குருடடைந்தவர்களுக்கு பார்வையை கொடுத்தார். ඇවිද්දෙව්වා. நடக்க முடியாதவர்களுக்கு நடக்க காரியங்களை கொடுத்தார். සැලැස්සුවා. அங்கே கேட்க முடியாதவர்களுக்கு அவர் கேட்கும்படி කතා செய்தார். කරන්න පටන් ගත්තා. அங்கே பேச முடியாதவர்கள் பேசினார்கள். මැරිච්ච මිනිස්සු නැගිටවන්න පටන් ගත්තා. மரித்த மனுஷர்கள் அங்கே உயிரோடு கூட எழும்பினார்கள். උන්වහන්සේගේ සේවය තුල මරුණා වූ අය පවා උන්වහන්සේ නැගිටවනු ලැබුවා. அவருடைய ஊழியங்களிலே மரித்த ஜனங்கள் கூட எழும்பினார்கள். මහත් ආශ්චර්ය සහ ලකුණු පුදුම දේවල් දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේ කරන කොටගෙන මේ පොළවේ සියලු ජාතීන් ඉදිරියේ අන්‍ය ජාතිකයන් ඉදිරියේ සතුරන් ඉදිරියේ උන්වහන්සේට වෛර කරපු අය ඉදිරියේ උන්වහන්සේ කරලා අවසාන බව මේ උදෑසන ඔබගේ 100ට ගන්නවා නම් ඊට යහපත් කියලා මම විශ්වාස කරනවා. அநேக அதிசயங்களை அற்புதங்களை தேவனுக்கு விரோதமாய் கிரியை செய்த பிசாசுக்கு முன்பதாக தேவன் செய்து முடித்தார். ඔබ වරද කළා ඇති.
ඔබ වරද කරලා ඇති. நீங்கள் பிழை செய்திருக்க ඔබ முடியும். අතින් පාපයන් සිදු වී ඇති. உங்களிடத்திலே பாவங்கள் இருந்திருக்க முடியும். නමුත් උන්වහන්සේ සැබවින්ම මේ පොළවට ආවේ அவர் உண்மையாக இந்த பூமிக்கு வந்தது මනුෂ්‍යයාගේ වරදට සමාව දෙන්න. மனுஷருடைய பாவங்களுக்காக மன்னிப்பை ඒ கொடுப்பதற்கு. නිසා කර්මය තුල ජීවත් වෙන ඔබගේ කර්මය යේසුස් වහන්සේගේ උපත විශ්වාස කරන මනුෂ්‍යයාට බලපාන්න යන්නේ නැහැ. ඒක එතනින් උන්වහන්සේ කුරුසේදී අවසන් කරන බව මේ වචනේ සඳහන් වෙනවා. ஆகவே கர்மத்தோடு கூட நிற்கிறோம் என்று சொல்லி இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறவர்களுக்கு அது இயேசு கிறிஸ்துடைய சிலுவையின் மூலமாக அந்த கர்மம் நீங்கிற்று. අද ගොඩක් මනුෂ්‍යයන් කියනවා මේක මගේ කර්මය මම ගෙවලා ඉවර කරන්න ඕනි. මේක තමයි මට තියෙන තත්වය. ඔබ හොඳින් ඉතා යහපත්ව ඔබ විශ්වාසවන්තව ඔබගේ සාපය පාපය තුල ඔබ එල්බගෙන ජීවත් වෙනවා. நீங்கள் இந்த நாளிலே அந்த சாபமானது எங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த காரியத்தோடு கூட இந்த நாளை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ඔබ හිතනවා කවුද මගේ මේ කර්මය ඉවත් කරන කෙනා කියලා? இந்த பாவத்தை என்னிடத்திலிருந்து யார் எடுத்து போவார்கள் කවුද என்று මගේ சொல்லி யோசித்துக் වරදට සමාව கொண்டிருக்கிறீர்கள். දෙන්නේ කියලා ඔබ කල්පනා කරනවා. யார் என் பிள்ளைக்கு மன்னிப்பு கொடுப்பார் என்று சொல்லி ඔබට யோசித்துக் ඊළඟ கொண்டிருக்கிறீர்கள். ආත්මේ ගිහිලා නැවත බල්ලෙක් කරගෙක් කියලා උපදින්න තියෙන අවස්ථාව යේසුස් වහන්සේ කුරුසේ මතදී ඉවර කළා. උන්වහන්සේව කුරුසේ ඇනගතා ගත්තේ ඔබගේ පාපයත් සාපයත් නිසායි. உங்களுடைய பாவங்களுக்காக அவள் அந்த நாளிலே சிலுவையிலே மரித்து போனார். උන්වහන්සේගේ වචනේ කියනවා. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. දේව වචනේම කතා කරලා කියනවා. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. සුද්ධ යෝහන් පොතේ 10 වෙනි පරිච්ඡේදයේ 17 සහ 18 මෙසේ කියනවා. யோவான் பரிசுத்த யோவான் 10வது அதிகாரம் 17வது வசனம். මා විසින් නැවත ගන්නා පිණිස මගේ ප්‍රාණය දෙන බැවින් මගේ පියාණන් වහන්සේ මට ප්‍රේම කරනසේක. කිසිවෙක් ඒක මාගෙන් උදුරා ගන්නවා නොව මමම ඒක දෙමි. ඒක දෙන්න මට බලය තිබේ. නැවත ගන්නටද මට බලය තිබේ. මේ ආඥාව මාගේ පියාණන් වහන්සේගෙන් ලදිමි කීසේක. நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடினாலே பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார். උන්වහන්සේගේ වචනේ කියනවා කවුරුවත් උන්වහන්සේට අනගහලා උන්වහන්සේගේ ජීවිතේ බලෙන් උදුරාගත්තා නෙවෙයි. யாராவது ஒருவர் அங்கே அவருடைய வல்லமையை அங்கே எடுத்துக்கொள்ளவில்லை. මේ ආඥාව මම පියාණන් වහන්සේගෙන් ලබාගෙනයි ආවේ. இந்த காரியத்தை பிதாவினிடத்தில் நான் பெற்றுக்கொண்டேன். දැන් උන්වහන්සේ වචනේ උපතට අවුරුදු ගණනාවකට පෙර දහස් ගණනකට ඉස්සෙල්ලා යෙරමියා තුලින් කිව්වා මම දහස් ගණන් සෙනගට මගේ කරුණාව පෙන්වනවා. அங்கே 1000 வருடங்களுக்கு முன்பதாக அவர் பிறப்பதற்கு 1000 வருடங்களுக்கு முன்பதாக எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு கிருபை கொடுக்கத்தக்கதாக நான் வந்தேன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ඊළඟට උන්වහන්සේ කිව්වා මට නාමයක් මම උපදවා ගත්තා. எனக்கென்று ஒரு நாமத்தை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ඒ நாங்கள் பார்க்கிறோம். උන්වහන්සේගේ මේ ඒකජාතක පුත්‍රයා තමයි යේසුස් යන නාමය මේ පොළවට එවලා දැන් කුරුසේදී ඒ ජීවිතේ උන්වහන්සේ කියනවා මම ඒක දෙනවා මට ඒක ගන්ටත් බලය තිබෙනවා කවුරුවත් ඒක මගෙන් උදුරා ගන්නවා නෙවෙයි. அவர் அங்கே அவருடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். அவர் அதை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ඒ ආඥාව මම පියාණන් වහන්සේගෙන් ලද්දෙමි කියනවා. அது அங்கே பிதாவினிடத்திலிருந்து வந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். මේක තමයි දෙවියන් වහන්සේගේ සැලසුම. இதுதான் தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. මුළු මිනිස් සංහතිය බේරා ගන්න පිණිස ගැලවුම් කාර්යයක් හැටියට යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ එවලා උන්වහන්සේ දෙවියන් වහන්සේගේ සැලැස්ම තුල ඒ කුරුසේදී අපගේ සියලු පාපයන් වරදවල් උන්වහන්සේ රැගෙන මරණයට පත් කරන්නට බාර වෙන්නයි උන්වහන්සේ ආවේ. முழு பூமியையும் ரட்சிக்க சொல்லும்படியாக அங்கே தேவனுடைய சித்தத்தின் பிரகாரமாக இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே பூமிக்கு வந்து தன்னுடைய ஜனங்களுடைய பாவங்களுக்காக அவர் மரித்ததை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். උන්වහන්සේගේ කාරණාව මේ පූජාව මේ ශාන්ති කර්මය අවසන් වුණේ නැහැ. இதன் மூலமாக அவருடைய காரியங்கள் அங்கு முடிவு பெறவில்லை. උන්වහන්සේ කියනවා සුද්ධ යෝහන් පොතේ 14 වෙනි පරිච්ඡේදයේ 16 වෙනි පදේ මෙසේ කියනවා. யோவான் பரிசுத்த வேத யோவான் அங்கே 14வது அதிகாரம் 16வது வசனத்திலே இப்படியாய் பார்க்கிறோம். ගෝලයන්ට කියනවා කුරුසේ අනගහලා මරණයට පත් කරන බව උන්වහන්සේ දැනගෙන හිටියා. නමුත් ඊට ඉස්සෙල්ලා කියනවා එතනින් එහාට දෙවියන් වහන්සේගේ සැලැස්ම කුමක්ද කියලා ඔව් එලිදරව් කරනවා. அவர் அங்கே மரணிக்கும் காரியங்கள் அவருக்கு தெரிந்த போதிலும் சீஷர்களுக்கு இந்த காரியத்தை அவர் சொல்லுகிறவராயிருக்கிறார். මම පියාණන් වහන්සේගෙන් ඉල්ලන්නෙමි. එවිට උන්වහන්සේ නුඹලා සමග සදාකල්ම සිටින පිණිස වෙන සැනසිලිකාරයෙකු නුඹලාට දෙනසේක.
17 කියනවා ඒ සැනසිලිකාරයෝ කාර්යානෝ සත්‍යතාවේ ආත්මයන්න් වහන්සේය. උන්වහන්සේ ශුද්ධාත්මයන්න් වහන්සේ. நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடினாலே அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். දැන් කුරුසේ යන ගහලා මරණයට පත් කරන්න ප්‍රථමයෙන් දෙවියන් වහන්සේගේ ඊළඟ පියවර යේසුස් වහන්සේ ගෝලයන්ට එළිදරව් කරනවා. அங்கே சிலுவையிலே ஆணி அடித்து மறிக்க முன்பதாக தேவனுடைய காரியங்களை அவர் சிஷ்யர்களுக்கு அவர் தெளிவுபடுத்துகிறார். උන්වහන්සේ දන්නවා කුරුසේ යන ගහලා මරණයට පත් කරන බව. அவருக்கு தெரியும் அங்கே சிலுவையிலே அவர் மறிக்க போகிறார் என்று නැවත சொல்லி. නැගිටින බවත් උන්වහන්සේ දන්නවා. மறுபடியும் அவர் எழுந்திருக்கிற போறதை குறித்து அவர் එතනින් அறிந்திருக்கிறார். එහා ඊළඟ පියවරත් උන්වහන්සේ දන්නවා. அதன் பின்பதாக நடக்க போகிற காரியங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். ඒ නිසා මම යනවා නමුත් මම එවනවා නුඹලට සැනසිලිකාරයෙක්, එයා සහාය දෙන කෙනෙක්, අපේ දුකේදී ලං ඉන්න කෙනෙක්, අපට පිහිට වෙන කෙනෙක්, උපකාර කරන කෙනෙක් මම එවනවා. ඒ ශුද්ධාත්මයන්න් වහන්සේ සත්‍යතාවයේ ආත්මයන්න් වහන්සේ බව උන්වහන්සේ එළිදරව් කරනවා. அவர் அங்கே வெளிப்படுத்துகிறார், நான் செல்லுகிறேன், அங்கே நான் உங்களுக்காக ஒரு தேற்றரவாளனை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி. උන්වහන්සේ අප සමග සිටිනවා, අප තුල ඉන්නවා, නැවත ඉන්න බව දේව වචනේ සඳහන් වෙනවා. அவர் எங்களோடு கூட இருக்கிறார், எங்களுக்குள் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் தேவனுடைய வார்த்தையிலே நாங்கள் මම பார்க்கிறோம். ඒගොල්ලන්ට මොකුත් කිව්වේ නැහැ, ගීතිකාවල් මේවා ගායනා කරන්න කියලා මම කිව්වේ නැහැ. பாடல் குழுவினருக்கு இந்த பாடலை பாடுங்கள், அந்த பாடலை பாடுங்கள் என்று சொல்லி நான் சொல்லவில்லை. ඔව් ගායනා කළා යෝවා ෂම්මා අප සමග සිටින දෙවියන් වහන්සේ කියලා. அவர்கள் பாடலை பாடினார்கள், யெகோவா ஷம்மா எங்களோடு கூட இருக்கிற தேவன். මටත් හොඳට කියන්න පුළුවන්, මෙතන මියුසික් නැති හින්දා මම කියන්නේ. என்னால் நன்றாக பாட முடியும், இந்த இடத்துல இருக்கிறபடினாலே நான் பாடுவது இல்லை. ඒගොල්ලෝ වාදනය කළා නම් මම කියනවා. அவர்கள் அங்கு வாத்திய கருவிகளை வாசிக்கும் பொழுது என்னாலே பாட முடியும். අප සමග සිටින දෙවියන් වහන්සේ, எங்களோடு கூட இருக்கிற අප தேவன், තුල සිටින දෙවියන් වහන්සේ. எங்களுக்குள் இருக்கிற தேவன். යමෙක් තුල මේ උදෑසන උන්වහන්සේ නැත්තම් யாருக்காவது ஒருவருக்கு அவர் இந்த நாளில இல்லாதிருந்தால் අපි අද ශුද්ධාත්මයන් වහන්සේට ආරාධනා කරන්නට යනවා. இன்றைக்கு நாங்கள் பரிசுத்த ஆவியானவரிடத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ள උන්වහන්සේ போகிறோம். දුන්න පොරොන්දුව උන්වහන්සේට කඩ කරන්නට බෑ. அவர் கொடுத்த பொருத்தனையை அவராலே முடிக்க முடியாது. සැනසිලිකාරයෙක්, தேற்றரவாளன், අපිව සනසන කෙනෙක්, எங்களை ஆற்றி අපේ தேற்றுகிறவர், දුකේදී ළඟ ඉන්න කෙනෙක්, எங்களுடைய துக்கங்களில் எங்களோடு கூட ශුද්ධාත්මයන් இருக்கிறவர், වහන්සේ ගින්නක් அந்த பரிசுத்த ஆவியின் அக்னி. ඔවුන් ගායනා කළා ගින්නෙන් අපිව ගලවන්ට කියලා. அவர்கள் பாடின அந்த அக்னியோடு கூட எங்களை அவர் விடுவிக்க උන්වහන්සේ போகிறார். සුව කරන කෙනෙක්. அவர் சுகப்படுத்துகிறவர். උන්වහන්සේගේ ආත්මේ පැමුණාම යක්ෂාත්ම දුරු වෙන්න පටන් ගන්නවා. அவருடைய ஆவியின் மூலமாக பிசாசனுடைய ஆவிகள் රෝගී உடைக்க සුව වෙන්න போகிறது. පටන් ගන්නවා. நோய்கள் சுகமாக்கப்படுகிறது. පුදුම සහ ආශ්චර්ය දේවල් මිනිස් සංහතිය තුල ශුද්ධාත්මයන් වහන්සේ විසින් කරනු ලබනවා. மனுஷ ஜனங்களுக்கு மத்தியிலே தேவனுடைய வல்லமையான காரியங்கள் நடைபெற போகிறது. ඒ දෙවියන් වහන්සේගේ කරුණාව නිසායි. அது தேவனுடைய கிருபையின் நிமித்தமாக. උන්වහන්සේ කිව්වා அவர் சொன்னார், සියලු මනුෂ්‍ය වර්ගයන්ට උන්වහන්සේගේ කරුණාව පෙන්වන දෙවි කෙනෙක්. எல்லா மனுஷர்களுக்கும் அவருடைய கிருபையை கொடுக்கிற தேவன். උන්වහන්සේ ඒක පෙන්වන්න ලෑස්ති. அவர் அதை காண்பிக்க උන්වහන්සේ ஆரம்பிக்கிறார். කුරුසයන ගහලා මනුෂ්‍යයන් විසින් මරණයට පත් කළා. அவங்க மனுஷர்கள் மூலமாக சிலுவையில் அறையப்பட்டு அவர் ඒ අපේ இறந்து වරදක් போனார். පාපයත් නිසායි. ஏனென்று சொன்னால் எங்களுடைய பாவங்கள் නමුත් நிமித்தமாக තුන්වෙනි දවසේදී මරණය පරාජය කළ උන්වහන්සේ නැගිට්ටා. மூன்றாவது நாளில் அந்த மரணத்தை அவர் அங்கே வெற்றி கொண்டார். මාංශවත්ව ජීවමානව දින 40ක් ගෝලයන් සමග උන්වහන්සේ ජීවත් වුණා. அங்கே மாம்சமாக ஜீவனோடு கூட 40 நாட்கள் சீஷரோடு கூட இருந்தார். උන්වහන්සේ දින 40කින් පසුව ස්වර්ග රාජ්‍යයට ඔසවා ගනු ලැබුවා. 40 நாட்களுக்கு பின்பதாக அவர் அங்கே பரலோகத்துக்கு දැන් எடுத்துக்கொள்ளப்பட்டார். අපිට යේසුස් වහන්සේව අල්ලන්න, දකින්න, ස්පර්ශ කරන්න පුළුවන් කමක් නැහැ මාංශවත්ව. இப்பொழுது அங்கே மாம்ச ரீதியாக அவரை தொட்டு பார்க்கவோ அவரோடு கூட பேசவோ எங்களாலே முடியாது. දැන් පොරොන්දු වුණා වූ ශුද්ධාත්මයන් වහන්සේ අප සමග වැඩ කරන්නට උන්වහන්සේ එවා තිබෙනවා. அவர் பொருத்தனை பண்ணின பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை எங்களோடு கூட இருக்கும்படியாய் அனுப்பி ඒ இருக்கிறார். නිසා උන්වහන්සේ ආත්මයක්. அந்த ஆவி, ආත්මෙන් තමයි අපට උන්වහන්සේව දකින්න පුළුවන්. அந்த ஆவியிலே நாங்கள் அவரை காண முடியும். දැන් ශුද්ධ වූ ආත්මයක්. பரிசுத்த ஆவி, දැන් අපිව ස්පර්ශ කරන්නට ආත්මයට පුළුවන්.
அவர் எங்களை தொட அவராலே முடியும். ඔබට ආසාවක් තිබෙන්න ඕනි ලබා ගන්නට. உங்களுக்கு ஒரு ஆசை இருக்க வேண்டும் அதை ඒ பெற்றுக்கொள்வதற்கு. ආත්මයන් වහන්සේ සැනසෙලිකාරයෙක්. அந்த தேற்றலவாகிய பரிசுத்த එයාට කිසි பரிசுத்த බොරුවක් කරන්න බෑ. அவரால் எந்த பொய்யும் செய்ய බොරු முடியாது. නොකරන සත්‍යතාවයේ ආත්මයන් වහන්සේ. அங்கே பொய் செய்யாத வல்லமையுள்ள தேவன். මේ අවසාන වෙන්න ඉස්සල්ලා இந்த அங்கே ආராதனை முடிகிற ආද சமயத்திலே ශුද්ධාත්මයන් වහන්සේ බල සම්පන්න දේවල් ඔබගේ ජීවිතවල කරන බව අපි ඇදහිල්ලෙන් විශ්වාස කළා. ඒ ආත්මයන් වහන්සේ ආවහම ඔබගේ අවශ්‍යතාවය උන්වහන්සේට අමාරු කිසි දෙයක් නැත්තේය. அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இந்த ஆராதனை முடிகிற சமயத்திலே கர்த்தர் அநேக அற்புதங்களை அதிசயங்களை அடையாளங்களை உங்கள் மத்தியிலே செய்ய போகிறார். උන්වහන්සේට කරන්න අමාරු කිසි දෙයක් නැහැ. அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ඔබ වෛද්‍යවරු අතහැරලා ඇති. அங்கே வைத்தியர்கள் உங்களை கைவிட்டு සුව இருக்கலாம். වෙන්නේ ලෝකවල ඉන්නව වෙන්න පුළුවන්. அங்கே சுகப்படாத நோய்களினாலே යක්ෂයාගේ பாதிக்கப்பட்டிருக்கலாம். බැඳුම්වල ඉන්නව වෙන්න පුළුවන්. பிசாசனுடைய கட்டுகளில் පොඩි இருக்க මිනිහ முடியும். හුනිය කොට අහුවෙලා ඉන්නව වෙන්න அங்கே පුළුවන්. பில்லி சூனிய கட்டுகளில் இருக்க முடியும். නොඑක් ආකාර බාධාවල වල සිර වෙලා ඇති. அநேக தடைகளினாலே நீங்கள் கட்டப்பட்டவர்களாய் இருக்க නමුත් முடியும். උන්වහන්සේට පුළුවන් அவராலே முடியும். මේ උදෑසන ඔබව නිදහස් කරන්න. இந்த காலை வேளை உங்களை விடுதலை ஆக்குவதற்கு උන්වහන්සේ බලවත්ව සිටිනවා. அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ශුද්ධාත්මයන් වහන්සේගේ ආලේපය ගලන විට பரிசுத்தாவின் அபிஷேகம் வரும் பொழுது ඒක කින්නක්. அந்த அக்னி ඒ කින්න මේ ස්ථානයේ ඇවිලෙන විට அந்த அக்னியானது இந்த இடத்தில் යක්ෂයාගේ எரியும் பொழுது ක්‍රියාවල් දැවෙන්න පටන් ගන්නවා. பிசாசானுடைய கிரியைகள் அங்கே ஆரம்பிக்க සාතන්ගේ போகிறது. බාධාවල් පිච්චෙන්න පටන් ගන්නවා. பிசாசானுடைய காரியங்கள் அங்கே ரோகம் சுட்டரிக்கப்பட சுகப்படுத்த போகிறது. படங்கன்නවා. நோய்கள் சுகப்பட போகிறது. ආශ්චර්ය සහ ලකුණු එදත් උන්වහන්සේගේ සෙනග ඉදිරියේ උන්වහන්සේ තැබුවා. අදත් ඒ දෙවියන් වහන්සේ ඒ ආකාරයෙන් උන්වහන්සේගේ ආත්මය කන්න කොටගෙන ලකුණු සහ පුදුම ඔබේ ජීවිතය තුළ තබන්ට යනවා. அன்றைக்கும் அவருடைய அற்புத அதிசயங்களை அடையாளங்களை செய்த அதை தேவன் இன்றைக்கு இந்த அப்போஸ்தலன் நாளிலும் ஆதியாகமத்தில் உங்களுடைய அற்புதங்களை அதிசயங்களையும் அடையாளங்களையும் செய்ய ඇදහිල්ලෙන් போகிறார். බාරගන්න. விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள்ளுங்கள். උන්වහන්සේ කරන්ට යන දේට ඇතුල් වෙන්න බලන්න. அவர் செய்ய போற காரியங்களுக்குள்ளே உள்நுழைய ஆரம்பியுங்கள். වගකීමක් සභාවටත් තිබෙනවා. அங்கே பொறுப்பானது சபைக்கும் காணப்படுகிறது. අද පළවෙනි වතාවට ආපු අය ඉන්නව වෙන්න පුළුවන්. இன்றைக்கு முதலாவது தடவையாக வந்தவர்கள் இருக்கக்கூடும். ඒ අයගේ ජීවිතවල දෙවියන් වහන්සේ මහත් දේවල් කරයි. அவருடைய வாழ்க்கையிலே தேவன் அற்புதமான காரியங்களை செய்வார். මා කැමති පළවෙනි වතාවට ඇවිත් ඉන්න අය ඉන්නවනම් ඔබගේ අත ඔසවලා අපට පෙන්නනවා නම් முதலாவது தடவையாக நீங்கள் வந்திருந்தால் உங்களுடைய கரங்களை මේ உயர்த்தி මාසය நீங்கள் තුල காண்பியுங்கள். මේ සති තුල ආපු අය ඉතා වැදගත්. இந்த மாதத்திலே வந்தவர்கள் மிகவும் முக்கியம். හොඳයි හොඳයි ස්තුතියි. ක්‍රියාපොතේ 12 වෙනි පරිච්ඡේදයේ මෙසේ කතා කරනවා. அப்போஸ்தலர் 12வது அதிகாரத்திலே இப்படியாய் சொல்லப்படுகிறது. 4 වෙනි පදයේ සිට අපි 6 වෙනි පදයේ දක්වා බලන්න යනවා. 4வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் நாங்கள் பார்க்க போகிறோம். පාස්කු මංගල්‍යයෙන් පසු සෙනග ඉදිරියට පිටතට ගෙනෙන්න සිතා හේවායන් 4 දෙනෙකු බැගින් ඇති කාණ්ඩ 4කට ඔහු රැකවල් කරන්නට බාර දුන්නේය. එබැවින් පේතුරුස් හිරගෙයි රැකවල් කරන ලද්දේය. அவனை பிடித்து சிறைசாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு போகலாம் என்று எண்ணி அவனை காக்கும்படி வகுப்புக்கு 4 போர்ச்சேவராக ஏற்படுத்திய 4 வகுப்புகளின் வசமாக ஒப்புவித்தான். දැන් යේසුස් වහන්සේගේ ඉතා බලවත් ගෝලෙක් වුණ පේතුරුස් අල්ලලා හෙරොද් රජුරුව මරණයට පත් කරන්නට සෙනග ඉදිරියට ගේන්න සිතාගෙන ඔව්ව ගිහිල්ලා හිරගෙදර කඳවුරක් ඇතුලේ ඔව්ව රැකවල් කරලා තැබුවා. இயேசு கிறிஸ்துவோடு அங்கே ஒன்றாய் ஊழியம் செய்து வல்லமையுள்ள அங்கே அவருடைய சிஷ்யனாகிய பேதுருவை ஏரோது ராஜா அங்கே சிறைச்சாலையிலே சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான். එතන කියනවා හේවායන් 4 දෙනෙක් බැගින් වූ කාණ්ඩ 4කට ඔව්ව රැකවල් කරන්නට බාර දුන්නා. அங்கே 4 போர் சேவகர்களுடைய கூட்டத்திலே அவரை பாதுகாத்துக் கொள்ளும்படி வைத்திருக்கிறார்கள். තමදේ තමයි පේතුරුස් දන්නවා හෙට සෙනග ඉස්සරහට ගිහිල්ලා සෙනගට මරණයට පත් කරන්න බාර දෙන්න තමයි මේ හිර කරගෙන ඉන්නේ කියන දේ පේතුරුස් දන්නවා. இவரை சிறைப்பிடித்து வைத்திருப்பது ஜனங்களுக்கு முன்பதாக இவரை கொலை செய்வதற்காக என்று சொல்லி பேதுரு அறிந்திருக்கிறார். එතෙන්දි කියනවා පේතුරුස් හොඳට නිදිලු. அந்த நேரத்திலே பேதுரு நன்றாக நித்திரையாய் இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். කාට හරි පුළුවන් ද හෙට දවසේ මරණයට පත් කරනවා කියලා දැනගත්තාම ராத்திரியே හොඳට නිදා ගන්න පුළුවන්ද කාට හරි? யாருக்காவது முடியுமா நாளை தினத்திலே நாங்கள் அங்கே சாக போகிறோம் ஆகவே நன்றாக அங்கே எங்களாலே நித்திரை செய்ய முடியுமா? නින්දේ ආයිද හොඳට? அங்கே தூக்கம் போகுமா எங்களுக்கு? පේතුරුස් හොඳට නිදි. அங்கே பேதுரு நன்றாக நித்திரையாய் මුරපටියෝ இருந்தார். 18 දෙනෙක් රැකවල් කළා. அங்கே 18 பேர் போர் சேவகர்கள் බැඳලා அங்கே கட்டுகளினாலே சங்கிலினாலே கட்டப்பட்டு සංවර්ධයකින් ඔහුව බැඳලා තිබෙන්නේ. அங்கே 2 சங்கிலினாலே கட்டப்பட்டிருந்தார். 6 වෙනි පදයේ කියනවා
ஆறாவது வசனம் පස්වෙනි පදයේ අන්තිම කොටසේ කියනවා පේතුරු සිරගෙයි රැකවල් කරන නමුත් සභාව ඔහු දෙසා දෙවියන් වහන්සේට උදක්ම යාඥා කළාය. சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள் என்று சொல்லி 5வது வசனத்திலே கடைசி பகுதியிலே பார்க்கிறோம். මේ උදෑසන ඔබ ටිකක් හිතලා බලන්න. இந்த காலைவேளை நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். පේතුරුස්ව මාංශයෙන් බැඳලා දම්වැල් දාලා මරණයට පත් කරන්නට සූදානම් කරගෙන හිටියා හෙරෝද් රජතුමා. ஏரோது ராஜா அங்கே பேதுருவை 2 சங்கடிகளிலே கட்டி அங்கே காக்கும்படியாக போர் சேவகர்களை வைத்திருக்கிறார். අද ඔබේ ජීවිත මොන ආකාර බැඳුම් වලින් ඔබ සිර වෙලා ඉන්නවද? உங்களுடைய வாழ்க்கையானது எப்படிப்பட்ட சங்கடிகளினாலே இந்த நாளே கட்டப்பட்டிருக்கிறது? ඔබගේ අත්වල දම්වැල් නැහැ. உங்களுடைய அங்கே கரங்களிலே சங்கிலிகள் இல்லை. ඔබගේ පාදවල දම්වැල් පේන්න නැහැ. உங்களுடைய பாதங்களிலே அங்கே சங்கிலிகள் இல்லை. නමුත් ඔබගේ අතුලාන්තේ කුමන ආකාර බැඳුම් වල අද සතුරා යක්ෂයා බැඳලා තිබෙනවද? உங்களுடைய உள்ளான இருதயத்திலே எப்படியான சங்கிலியினாலே பிசாசு உங்களை கட்டி வைத்திருக்கிறார்? නිදහසක් නැහැ. அங்கே விடுதலை இல்லை, සමාදානයක් නැහැ. சமாதானம் இல்லை, සුවයක් නැහැ. சுகம் இல்லை, බලාපොරොත්තුවක් නැහැ. எதிர்பார்ப்பு இல்லை, ප්‍රීතියක් නැහැ. சந்தோஷம் இல்லை. සමහර දේවල් වලින් ගැලවෙන්න බෑ. சில காரியங்கள் இருந்தாக விடுதலை பெற முடியாமல் මත්ද්‍රව්‍ය වලින් ඇබ්බැහිකම් වල සිල කළා තිබෙනවා. மதுபானத்திலே கட்டப்பட்டு அடிமைத்தனத்திலே සුව இருக்கிறோம். කරන්න බැරි රෝග වලින් ඔබට පහර දීලා තිබෙනවා. சுகமாக்க முடியாத நோய்களிலே இருக்கிறோம். රාත්‍රියේ නිදා ගන්න බෑ. இரவு நேரங்களிலே தூங்க முடியாது. ඉන්දියානේදී යක්ෂයා ඇවිල්ලා පීඩා කරනවා. பிசாசானவன் தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். මනුෂ්‍ය ඔබට විරුද්ධව අනවින කොඩිවින හුණියම් කර තිබෙනවා. மனுஷரில் உங்களுக்கு விரோதமாக பில்லி சூனிய காரியங்களை ඒවට අසුරව செய்திருக்கிறார்கள். බැඳුම් ලබලා ඉන්නවා. அங்கே பிசாசனுடைய பிடியிலே கட்டப்பட்டு මේ இருக்கிறார்கள். ආකාර සිර වෙලයි අද මනුෂ්‍යයා සිටින්නේ. அதே போல சிறைபிடித்து பிசாசானவன் வைத்திருக்கிறான். ඒ නිසා මේ පේතුරු සදා දන්වැල් වලින් බැඳා වගේ அங்கே பேதுருவை அங்கே சங்கிலிகளாலே கட்டப்பட்ட போது ඔබ බැඳ තබා තිබෙනවා. அதே போல உங்களையும் கட்டி ඒ නිසා வைத்திருக்கிறான். අපට දෙවියන් වහන්සේගේ අභිමුඛත්වයට එන්න බෑ. ஆகவே தேவனுடைய சமூகத்துக்குள்ளே எங்களாலே வர முடியாது. සුද්ධාත්මයන් වහන්සේ සමග ගනුදෙනු කරන්නට බෑ. பரிசுத்த ஆவியானவரோடு கூட கணக்கு ஒப்புவிக்க උන්වහන්සේට හොඳ முடியாது. මනසකින් නමස්කාර කරන්නට බෑ. உள்ளான இருதயத்திலே அவரை நமஸ்கரிக்க උන්වහන්සේට முடியாது. ස්තුති පූර්වකව ගෞරව කරන්නට බෑ. அவருக்கு நாங்கள் நன்றி செலுத்த ඔබ තුළ முடியாது. තියෙන බැඳීම ඊට වඩා තද බල ලෙස සතුරා හිර කළා තිබෙනවා. உங்களுடைய கட்டுக்கள் அதை விட மேலாக உங்களை அங்கே கட்டி வைத்திருக்கிறது. ඒ වගේ තමයි මේ පේතුරුස්ව තැබුවේ. பேதுருக்கும் அப்படிதான் நடந்திருக்கிறது. නමුත් ඔහු ඒවා එකක්වත් සලකන්න ගියේ නැහැ. அவன் அதை எதை குறித்தும் யோசிக்கவில்லை. ඔහු යේසුස් වහන්සේගේ බල සම්පන්න ගෝලෙක්ව හිටියා. அவன் இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையுள்ள ஒரு ඔහු சிஷ்யனாய் හොඳට இருந்தான். නිදි. அவன் நன்றாய் உறங்கிக் கொண்டிருந்தான். නමුත් සභාව එක දෙයක් කරා. சபை ஒரு காரியம் செய்தது. සභාව උදක්ම ඔහු ගැන යාඥා කරා. சபை என்ன செய்தது? அவருக்காய் ஜெபம் பண்ணினது. සභාව යාඥා කරේ නැත්නම් சபை ஜெபிக்காவிட்டால் පිළිතුරු ලබන්න බෑ. அங்கே பதிலை பெற்றுக்கொள்ள முடியாது. අපට මෙතනට ඇවිල්ලා තනියෙන් ඔබට දේශනා කළා මහත් වූ දේවල් කරන්න අපහසුයි. ඔබ එක්සිත් උනේ නැත්තම් நீங்கள் ஒருமனப்படாவிட்டால் இந்த இடத்திலே தனிமையாய் வந்து அங்கே பிரசங்கித்து அற்புதமான காரியங்களை செய்ய හැම முடியாது. වෙලේම කියනවා වගේ පිබිදීම හටගන්නේ ඔබ තුලයි. அங்கே எழுப்புதலானது போதகர் சொல்கிறார், எழுப்புதலானது உங்களிடமிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. පිබිදීම අද දවසේ දෙවියන් වහන්සේ මේ සභාවට එවන්ට යනවා. அங்கே எழுப்புதலை தேவன் சபைக்கு இந்த நாளை கொடுக்க උන්වහන්සේ போகிறார். පිබිදීම අද ආරම්භ කරන්නට යනවා. இந்த நாளில் அந்த எழுப்புதலை தேவன் ஆரம்பிக்க போகிறார். සුද්ධාත්මයන් වහන්සේ ක්‍රියා කරනකොට පිබිදීම ආරම්භ වෙනවා. பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யும் பொழுது அங்கே எழுப்புதல் ஆரம்பிக்கப்படுகிறது. ඔබට ඔය ඉන්න විදියට ඉන්න බැරි වෙනවා. நீங்கள் இருக்கிற பிரகாரமாக உங்களால இருக்க සමහර අයට முடியாது. ප්‍රීතියෙන් කෑ ගහන්න පුළුවන්. அங்கே சில சந்தோஷத்தாலே சத்தம் விட முடியும். සමහර අයට ඕන හැටියක නිදහසේ සුද්ධාත්මයන් වහන්සේ සමග ගනුදෙනු කරන්න පුළුවන්. அங்கே அவரோடு கூட பரிசுத்த ஆவியானவர் கூட எவ்வேறு விதமாக உங்களாலே ඔබ காரியங்கள் අන්‍ය செய்ய භාෂාව முடியும். කතා කරන්න පුළුවන්. அந்நிய பாஷைகளை பேச முடியும். යක්ෂාත්ම වලින් නිදහස් වෙන්න පුළුවන්. பிசாசானுடைய பிடியிலிருந்து விடுபட முடியும். මහත් පුදුම සහ ආශ්චර්යයන් අද සුද්ධාත්මයන් වහන්සේ මේ ස්ථානයේ ඔබේ ජීවිතය තුළ ආරම්භ කරන බව මම විශ්වාස කරනවා. நான் விசுவாசிக்கிறேன், தேவனுடைய வாழ்க்கையில அற்புதமான அதிசயமான அடையாளமான காரியங்களை இந்த நாளில் செய்ய போகிறார் என்று මම சொல்லி එසේ කරන්නට උත්සාහ නොකලත් දෙවියන් වහන්සේ එසේ කරනවා. நான் அப்படி செய்ய முயற்சி செய்யாவிட்டாலும் தேவன் அந்த காரியங்களை செய்வார். අයි උන්වහන්සේගේ පොරොන්දු උන්වහන්සේට බොරු කරන්නට බෑ. அவருடைய பொருத்தனைகளில் அவர் பொய் செய்ய முடியாது. උන්වහන්සේ අප සමග සිටින දෙවියන් அவர் වහන්සේ. எங்களோடு கூட இருக்கக்கூடிய අප தேவன், තුළ සිටින දෙවියන් වහන්සේ. எங்களுக்குள்ளே இருக்கிற தேவன், ඒ සුද්ධාත්මයන් වහන්සේ. அந்த பரிசுத்த සැනසෙලි ஆவியானவர், කාර්යයන්න් වහන්සේ. அந்த தேற்றரவாளன், ඒ සත්‍යතාවේ ආත්මයන්න් වහන්සේ. அந்த சத்தியத்துக்குள் நடத்துகிற උන්වහන්සේ ஆவியானவர் මේ අස්සක් මුල්ලක් නෑර ඉන්න හැම කෙනෙක්ව
ඔක්කොම අද දවසේදී ස්පර්ශ කරන්න සූදානමින් සිටිනවා. இந்த இடத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அது தொடர்ந்த நாளிலே பார்த்து கொண்டிருக்கிறார். එවිටයි ඔබ දෙවියන් වහන්සේගේ පිබිදීම අත්දකින්න යන්නේ. அப்பொழுது நீங்கள் அவருடைய எழுப்புதலை அனுபவிக்க போகிறீர்கள். මොනවද උනේ පේතුරුස් දඟවල වලින් බැඳලා සිර කළා හිටියා. அங்கே பேதுருவை அங்கே சிறைச்சாலையிலே சிறைப்பிடித்து வைத்திருக்கிறார்கள். හෙරෝද් ඔහු පිටතට ගෙනෙන්න සිටිය දාට ප්‍රථම රාත්‍රියේ පේතුරුස් දම්වැල් දෙකකින් බඳුන් ලැබ හේවායන් දෙදෙනෙකු මැද නිදා වුණේය. රැකවල්ලු ඔහු ඉදිරියේ හිරගය රැක සිටියෝය. එවිට ස්වාමින් වහන්සේගේ දූතෙක් ඔහු ළඟ සිටියේය. ආලෝකයක් කාමරේ බැබළුනේය. ඔහු පේතුරුස්ගේ ඇලයට ගසා ඔහු පුබුදවමින් ඉක්මනින් නැගිටින්නයි කීය. ඔහුගේ දම්වැල් අත්වලින් ගැලවී වැටුනේය. ஏரோது அவனை வெளியே கொண்டு போகும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையில் காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை அங்கே விழாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். அவனுடைய சங்கிலிகள் அவன் கையிலிருந்து விழுந்தது. දැන් මේක කියවනකොට ඔයගලන්ට පේනවා ඇති නිකන් පොඩි කතාවක් වගේ. இதை வாசிக்கும் பொழுது ஒரு சிறிய கதை போல உங்களுக்கு விளங்கும். මේක කතාවක් නෙවෙයි. இது ஒரு கதை அல்ல. මේක දෙවියන් වහන්සේගේ ක්‍රියාවක්. இது தேவனுடைய கிரியையா මේ இருக்கிறது. ක්‍රියාව දෙවියන් වහන්සේ විසින් කරනු ලබනවා. இந்த கிரியை தேவனிடத்திலிருந்து அவர் செய்ததா இருக்கிறது. සභාව යාඥා කරනවා. சபை ஜெபிக்கிறது. පේතුරුස් හෙට දවසේ සෙනගට ගේන්න ඉන්නේ. அங்கே நாளைய தினத்திலே பேதுருவை ஜனங்களுக்கு முன்பதாக கொண்டு போயிருக்கிறார்கள். දෙවියන් වහන්සේගේ දූතෙක් ගිහිල්ලා ඒ හිර කුටියට ගිහිල්ලා පේතුරුස්ව අවදි කරනවා. அங்கே தேவனுடைய தூதனானவர் சிறைச்சாலைக்கு சென்று அங்கே பேதுருவை தட்டி எழுப்புகிறார். කවුරුත් මිනිහෙක් එතනට ගියේ නැහැ. அங்கே மனுஷன் உள்ளே செல்லவில்லை. සභාවේ ඉන්න කිසි කෙනෙක් දුවගෙන ගිහලා දන්වැල් ලිහන්න ගියේ නැහැ. அங்கே சபையிலே இருக்கிறவர்கள் சென்று சங்கிலிகளை கட்ட පේතුරුස්ව வைக்கவில்லை. මරණයෙන් බේර ගන්නට කවුරුවත් ගියේ නැහැ. அங்கே பேதுருவை மரணத்திலிருந்து பாதுகாக்க නමුත් ஒருவரும் සභාව එක செல்லவில்லை. දෙයක් කරා. சபை ஒரு காரியம் එතන செய்தது. කියන උදක්ම පේතුරුස් ගැන ඒ රාත්‍රියේ යාඥා කරමින් සිටිනවා. பேதுருவை குறித்த அந்த சபையானது ஜெபம் பண்ணி கொண்டிருந்தது. දැන් වැඩ කරන්නේ යේසුස් වහන්සේ මාංශවත්ව නෙවෙයි. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் கிரியை செய்வது மாம்சத்தில் அல்ல. උන්වහන්සේ දින 40කින් පසුව ස්වර්ග රාජ්‍යයට ඇතුල් වුණා. அவர் 40 நாட்களுக்கு பின்பதாக அவர் பரலோகத்துக்கு දැන් වැඩ කරන්නේ சென்றார். ශුද්ධාත්මයන් වහන්සේ. இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் සභාව காரியங்களை යාඥා செய்கிறார். කරනකොට சபை ஜெபிக்கும் பொழுது දෙවියන් වහන්සේගේ ආත්මයට දැනුණා. தேவனுடைய ஆவிக்கு விளங்கினது. උන්වහන්සේ දූතෙක් යවනවා ඒ කඳවුරට ඒ සිරගෙදරට පේතුරුස්ව අවදි කරන්න. அவருடைய தூதனை அனுப்புகிறார் அங்கே பேதுருவை எழுப்பும்படியாக. ඒ කඳවුරට ගිහිල්ලා ඌ අවදි කරනකොට அங்கே அவரை அங்கே தூதனானவர் தட்டி எழுப்புகிற ඒ சமயத்திலே දේව දූතයා ඒ කාමරයට ගියාම தேவ தூதன் அந்த அறைக்கு ඒ செல்லும் பொழுது ස්ථානයේ මහත් ආලෝකයක් බබළුණා කියලා දේව වචනේ කියනවා. அந்த இடம் முழுவதும் பிரகாசித்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். දෙවියන් වහන්සේගේ දූතයා පැනුණාම මහත් ආලෝකයක් කාමරේ පිරුණා. தேவனுடைய தூதனானவர் செல்லுகிற சமயத்தில் அந்த அறை முழுவதும் அங்கே பிரகாசம் அடைந்தது. පේතුරුස්ගේ අත්වලින් දන්වැල් කැලවිලා බිමට වැටුණා. அங்கே பேதுருடைய கரங்களில் இருந்த சங்கிலிகள் அப்படியே அங்கே அவிழ்ந்து விழுந்தன. මේ උදෑසන இந்த காலை வேளையிலே දෙවියන් වහන්සේගේ ආත්මය මේ ස්ථානයට බැසාවහම தேவனுடைய ஆவியானுடைய வல்லமை இந்த இடத்தை நிரப்பும் ඔබගේ பொழுது බැඳුම් වලින් ඔබ නිදහස් වෙන්නේ මේ ආකාරමයි. உங்களுடைய கட்டுகளிலிருந்து நீங்கள் கட்டவிழ்க்கப்பட போகிறது இந்த ඔබ අසුවලා ඉන්න பிரகாரமாக. සිරවීමෙන් ඔබව නිදහස් වෙන්නේත් මේ විදියටමයි. நீங்கள் இப்படியாக சிறையிலிருந்து அங்கே விடுபட ශුද්ධාත්මයන් போகிறீர்கள். වහන්සේ ආවිලා ඔබව ස්පර්ශ කරනකොට பரிசுத்த ஆவியானவர் உங்களை தொடுகிற ඔබ බැඳුම් சமயத்திலே වලින් නිදහස් වෙනවා. நீங்கள் அங்கே உங்களுடைய நோய் சுகப்பட හැබැයි போகிறது. සභාවට වගකීමක් තියෙනවා. சபைக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. යාඥා කරන්නට. ஜெபிக்க வேண்டும். දැන් අවදි කළා දේව දූතයා පේතුරුස්ව අරගෙන යනවා. இப்பொழுது அங்கே தேவ தூதன் பேதுருவை அழைத்து கொண்டு செல்கிறார். ඒ නගරේ මුර පොළවල් පළවෙනි දෙවෙනි තුන්වෙනි මුර පොළවල් යකඩ දොරටු වලින් වසා තිබුණා. அங்கே மூன்றாவது அங்கே கதவுகள் அங்கே இரும்பு கதவுகளினாலே அடைக்கப்பட்டிருந்தது. පේතුරුස් එතනින් එහාට යන්න ඒ දොරටු විවෘත වෙන්න ඕනේ. அங்கே பேதுருவை அதன் பின்பதாக செல்வதற்கு அந்த கதவுகள் திறக்கப்பட வேண்டும். 10වෙනි පදේ කියනවා 10வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ඔවුන් පළවෙනි දෙවෙනි මුර පොළවල් පසුකොට නුවරට යන යකඩ දොරටුව ළඟට ගිය කල ඒක ඔවුන්ට ඉබේම ඇරුණේය. ඔවුන් පිටතට ගොස් එක් වීදිය පසු කළ කෙනෙහිම දේවදූතයව කෙරෙන් අහක්ව ගියේය.
அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு புறப்பட்டு போய்விட்டான். ඔවුන් යනකොට ඉබේම ඒ වහලා තිබිච්ච යකඩ දොරටු විවෘත වෙන්න පටන් ගත්තා. இரும்பு கதவானது அது தானாகவே திறந்தது. කොහොමද මේවා සිදු වුනේ? அது எப்பொழுது நடந்தது? ඒවා සිදු වෙන්න පටන් ගත්තේ සභාව ඔහු ගැන කළා වූ යාඥාව කරන කොටගෙන දෙවියන් වහන්සේගේ ආත්මය ඔහුට පෙරටුවෙන් දූතෙක් තබලා ඒ වහලා තිබිච්ච සෑම යකඩ දොරටු එකින් එක ඉබේම විවෘත වෙච්ච බව දෙවියන් වහන්සේගේ වචනේ කියනවා. அங்கே சபையானது ஜெபித்தது நிமித்தமாக அங்கே இருப்பு கதவுகள் அங்கே திறக்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். කවුරුවත් ඒවා කඩන්න මහන්සි වුණේ නැහැ. அங்கே திறப்பதற்கு யாரும் முயற்சி செய்யவில்லை. යකඩ කුණු ගෙඩි අරන් ගිහිල්ලා ඒ පවුරේ කඳවුරු බින්දේ නැහැ. இரும்பு போன்ற காரியங்களை கொண்டு வந்து அந்த கதவை உடைக்கவில்லை. ඒ තරම් දෙවියන් වහන්සේගේ ආත්මේ බල සම්පන්නයි. அந்த தேவனுடைய வல்லமை அப்படியாய் காணப்படுகிறது. ආත්මේ බලය කරන කොටගෙන වැහිලා තිබිච්ච සෑම දොරටු විවෘත වෙච්ච බව දේව වචනේ සඳහන් වෙනවා. அங்கே தேவனுடைய ஆவியான் மூலமாக அந்த கதவுகள் திறக்கப்பட்டன என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். දෙවියන් වහන්සේගේ ආත්මේ නිසායි. அது தேவனுடைய ஆவியின் நிமித்தமாக. අපි අද යාඥා කරන්නට යනවා. இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்க போகிறோம். මම ඉල්ලනවා ඉක්මනින් අපේ යාඥා කණ්ඩායම ඔබ ඉදිරියට එන්න. මේ කාශස්ලා ඇවිල්ලා පැත්තකට කරන්න. அங்கே ஜெப குழுவினர் முன்பதாய் வந்து ஜெபியுங்கள். ඉක්මනින් ඉදිරියට එන්න නැගිටලා ඔබට අපි යාඥා කරන්නට යනවා. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ඔබ මේ සෙනගට යාඥා කරන්නට යනවා. நீங்க அந்த ஜனத்துக்காக ஜெபிக்க போகிறீர்கள். අද ශුද්ධාත්මයන් වහන්සේ විතරයි මේ ස්ථානයේ වැඩ කරන්නට යන්නේ. இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம் இந்த இடத்திலே කිසි මිනිසෙකුගේ බලයක් නෙවෙයි. இது மனுஷனுடைய வல்லமை அல்ல. දෙවියන් වහන්සේගේ ආත්මය පමණයි. இது தேவனுடைய ஆவி මේ மாத்திரமே. ස්ථානයේ ක්‍රියා කරන්නට යන්නේ. මේ පැත්තට හැරෙන්න. ඉක්මනින් මේ පැත්තට. ඉක්මනින් එන්න. சீக்கிரமாய் வாருங்கள். ශුද්ධාත්මයන් වහන්සේ බල සම්පන්න දේ අද කරන්නට යනවා. பரிசுத்த ஆவியானவர் வல்லமையான காரியங்களை இந்த நாளில் செய்ய போகிறார். දින සති 4ක් මේ කණ්ඩායම ඔබ ගැන යාඥාවෙන් සිටිනවා. இந்த குழுவினர் 4 வாரமாக உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். අද දෙවියන් වහන්සේ එන්න. රජා එන්න. රජාත් එන්න. අද දෙවියන් වහන්සේ මේ කණ්ඩායම බලයෙන් පුරවන්නට යනවා. இன்றைக்கு இந்த குழுவினரை தேவன் வல்லமையினாலே நிரப்ப போகிறார். ඔවුන් ඔබ සමග අද දෙවියන් වහන්සේට යාඥා කරන්නට යනවා. அவர்கள் அங்கே உங்களோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்க போகிறார்கள். පේතුරු සිරගෙදරින් එළියට ආවේ සභාව ඔහු ගැන යාඥා කරපු නිසා. அங்கே பேதுரு சிறைச்சாலையிலிருந்து வெளியில வந்ததற்கு காரணம் சபையார் அவருக்காக ஜெபம் ඒ பண்ணினார்கள். ශුද්ධාත්මයන් වහන්සේව උන්වහන්සේ එව්වේ දූතෙක් හැටියට சபාවේ යාඥාව කරන කොටගෙනයි. அங்கே சபையார் ஜெபித்த நிமித்தமாக பரிசுத்த ஆவியானவர் அங்கே தூதனை அனுப்பினார். අද අපි යාඥා කරන්නට යනවා ඔබට. இன்றைக்கு நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். සභාවේ පැරණි ඇදහිලිවන්තයන් ඔබ යාඥා කරන්නට අවශ්‍යයි. சபையிலே பழைய விசுவாசிகள் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். මුළු සභාව දෙවියන් වහන්සේගේ ආත්මෙන් වසාලනු පිණිස අද යාඥාව බලවත් ලෙස අපි උන්වහන්සේ වෙතට ඔසවන්නට යනවා. முழு அங்கே சபையுமே தேவ அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி மூடிக்கொள்ள வேண்டும்படி நான் ஜெபிக்க මේ සෙනග போகிறோம். මේ යාඥා කණ්ඩායම අපි ආලේප කරනවා. ඔවුන් බලවත් කරනවා. ඔවුන් ඔබ දෙසට දෑත් දිගු කළා යාඥා කරන විට ඔබ යාඥා කරන්නට යනවා. இந்த ஜெப குழுவினர்களை நாங்கள் அபிஷேகம் பண்ணுகிறோம். அவர்கள் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நீங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ள මෙතන போகிறீர்கள். කිසිම යක්ෂයෙකුට සිර වෙලා ඉන්න පුළුවන් වෙන්න යන්නේ නැහැ. இந்த நாளில் எந்த பிசாசுக்காலுக்கும் அங்கே ඒ மறைந்திருக்க සැනසිලි முடியாது. කාර්යානන් ගින්නක්. அந்த தேற்றனாய் அக்னி, ඒ ශුද්ධාත්මයන් වහන්සේ ගින්නක්. அந்த பரிசுத்த ஆவியின் அக்னி, උන්වහන්සේ බලයක්. அவர் வல்லமை உள்ளவர். උන්වහන්සේ සනසන කෙනෙක්. அவர் உங்களை தேற்றுகிறவர். උන්වහන්සේගේ ආත්මය ලැබෙන තැන ප්‍රීතිය ලැබෙනවා. அவர் அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் ඒ கிடைக்கப் ආත්මය போகிறது. සුව කරන කෙනෙක්. அந்த ஆவியிலே உங்களுக்கு சுகம் கிடைக்க සියලු போகிறது. බලාපොරොත්තු ඉටු කරන්නට දෙවියන් වහන්සේගේ සැලැස්මානුව ශුද්ධාත්මයන් වහන්සේට මේ උදෑසන පුළුවන්.